ரிச் டாட் புவர் டாட் ஆத்தர் ராபர்ட் கியோசகி. இந்த புத்தகம் தமிழ்ல ஏழை தந்தை பணக்கார தந்தை அப்படிங்கிற பேர்ல இருக்கு. எதிர்காலத்துல என்னோட ஸ்டேட்டஸையும் இந்த சொசைட்டில ஒரு லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த புத்தகம் ஒரு வழிகாட்டி அப்படின்னு தான் சொல்லணும். ஆத்தர் தன்னோட சொந்த அனுபவங்களின் மூலியமா இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. ஆத்தருக்கு 2 அப்பா இருந்தாங்களா. ஒருத்தர் அவரோட அப்பா, இன்னொருத்தர் அவர் ஃப்ரெண்டோட அப்பா. ஆத்தர் தன்னுடைய பணம் குறித்த அறிவை இவங்க 2 பேர்கிட்ட இருந்து தான் கத்துக்கிறாரு. ஒருத்தர் பணக்காரரா இருந்தாராம், இன்னொருத்தர் ஏழையா இருந்தாராம். ஒருத்தர் நிறைய டிகிரிஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாராம், இன்னொருத்தர் 8ஆம் வகுப்பு கூட தாண்டலையாம். 2 பேருமே கடினமா உழைக்கக்கூடியவங்க தான். ஆனா ஒருத்தர் அவர் இருந்த ஸ்டேட்ல பணக்காரரா இருந்தாராம், இன்னொருத்தர் பொருளாதார ரீதியா எப்பவுமே போராடிக்கிட்டே தான் இருந்தாராம். 2 பேருமே ஆத்தருக்கு அட்வைஸ் பண்ணுவாங்களாம். ஆனா அது 2மே வேற வேற மாதிரி இருக்குமோ. ஆத்தரோட இந்த 2 அப்பாவுமே கல்வியின் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்க. ஆனா எதை கத்துக்கணும் அப்படின்னு வரும்போது 2 பேருமே 2 துருவங்கள் மாதிரி தான் இருந்தாங்களாம். இது குறித்து ஆத்தர் சொல்லும் போது, எனக்கு ஒரே ஒரு தந்தை மட்டும் இருந்திருந்தா நான் அவரோட அட்வைஸ ஒன்னு ஏத்திருந்திருப்பேன், இல்லன்னா எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி மறுத்திருப்பேன். ஆனா எனக்கு 2 தந்தைகள் இருந்தாங்க. அவங்க 2 பேருமே முரண்பட்ட கருத்துக்களை தந்ததுனால அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கறத நான் ஆராய வேண்டிய நிலை எனக்கு ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன ப்ராப்ளம்னா, ஆத்தரோட பணக்கார தந்தையோ இல்ல ஏழை தந்தையோ அவங்களோட வாழ்க்கை முறைய அப்பதான் தொடங்கி இருந்தாங்களாம். அதாவது இதெல்லாம் ஆத்தர் சின்ன பையனா இருக்கும் போதே நடந்தது. அவங்களோட இந்த நடவடிக்கை எல்லாம் ஆத்தருக்கு எந்த அளவுக்கு குழப்பமா இருக்கும்னா, ஒரு தந்தை பணத்தின் மீது நாம கொள்ற காதல் தான் எல்லா தவறுக்கும் காரணம் அப்படின்னு சொல்வாராம். இன்னொரு தந்தை பணமின்மை தான் எல்லா தவறுக்கும் காரணம் அப்படின்னு சொல்வாராம். நான் இவங்க 2 பேருக்குமே ஒரு நல்ல பையனா இருக்கணும், அவங்க சொல்றதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனா அவங்களோட இந்த வேறுபட்ட கருத்து எனக்குள்ள ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது அப்படின்னு சொல்றாரு ஆத்தர். மேலும் பணத்தை பற்றிய கல்வி எந்த ஒரு ஸ்கூல்லயும் காலேஜ்லயும் சொல்லி தரதில்லை. அதை நம்மளோட பெற்றோர்கள் கிட்ட இருந்து தான் நாம கத்துக்கிறோம். இப்படி இருக்கும்போது ஒரு ஏழை பேரண்ட்ஸோ மிடில் கிளாஸ் பேரண்ட்ஸோ பணக்கார பேரண்ட்ஸோ பணம் குறித்த அவங்களோட கண்ணோட்டத்தை தான் சொல்லி தருவாங்க. அதை தாண்டி தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு அங்க எதுவும் கிடைக்காது. அதனாலதான் நிறைய படிச்சிருந்தாலும் பணத்தை பத்தின சரியான கல்வி அறிவு இல்லாததுனால அதை வெற்றி கொள்ள முடியாத நிலை நிறைய பேருக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப லக்கி தான். ஏன்னா எனக்கு 2 துருவங்கள் மாதிரி 2 அப்பா இருந்ததுனால பல விஷயங்களை கம்பேர் பண்ணி என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்றாரு. ஃபார் எக்ஸாம்பிளா, ஒரு அப்பா எனக்கு இது பத்தாது அப்படின்னு சொல்றாருன்னா, மற்றொரு அப்பா எனக்கு வேண்டிய அளவு நான் இதை அடையணும்னா அதுக்காக நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கத்துக்க சொல்வாராம். ஒரு விஷயத்த எனக்கு பத்தாது அப்படின்னு நாம சொல்லி பழகும் போது அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கறத நம்ம மூளை யோசிக்க மறுத்துடுமா. ஒரு விஷயத்த எனக்கு தேவையான அளவு நான் அடையறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா அதுக்காக நீங்க அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிற ஆர்வத்தை அது உங்களுக்கு தூண்டும் அப்படின்னு ஆத்தரோட பணக்கார தந்தை சொல்லுவாராம். ஒரு தந்தை ஒரு நல்ல கம்பெனில வேலை செய்யறதுக்கு நல்லா படி அப்படின்னு சொல்வாராம். இன்னொரு தந்தை ஒரு நல்ல கம்பெனியை விலைக்கு வாங்குறது எப்படி அப்படின்னு படிச்சுக்கோ அப்படின்னு சொல்வாராம். ஒரு தந்தை பணம் குறித்து எந்த ஒரு சவாலான விஷயத்தையுமே செய்யாத அப்படின்னு சொல்வாராம். இன்னொரு தந்தை பணம் குறித்து சவாலான விஷயங்கள் வருதுன்னா அதை எப்படி கையாள்றது அப்படின்னு கத்துக்கோ அப்படின்னு சொல்வாராம். ஒருத்தர் ஒரு நல்ல வேலையை வாங்குறதுக்கு அவங்களுடைய சுய தகவல்களை எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி தருவாராம். இன்னொருத்தர் பல வேலை வாய்ப்பை தரக்கூடிய ஒரு கம்பெனியை எப்படி உருவாக்குறது அப்படின்னு சொல்லி தருவாராம். எண்ணங்கள் மாதிரி தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்வாங்க. உண்மையாவே அது என்னோட அப்பாக்களோட வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு. ஒருத்தர் நான் எப்பவுமே பணக்காரரா ஆக போறதில்ல அப்படின்னு யோசிச்சதுனால கடைசி வரைக்கும் அவரால் பணக்காரரா ஆக முடியலையா. இன்னொருத்தர் நான் கண்டிப்பா பணக்காரரா ஆவேன் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சதுனால அவரோட வாழ்க்கையில பணக்காரரா ஆனாரு அப்படின்னு சொல்றாரு. மேலும் என்னோட எண்ணங்கள் எந்த அளவுக்கு சக்தியோட இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னோட எண்ணங்களை எப்படி வெளிப்படுத்தணும் அப்படிங்கறத என்னோட அப்பாக்கள் கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆத்தருக்கு 9 வயசு இருக்கும் போதே அவரோட பணக்கார தந்தை சொல்றதை தான் கேட்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாராம். ஏழை தந்தை நிறைய டிகிரிஸ் முடிச்சிருந்தாலும் பணம் குறித்த விஷயங்கள்ல அவர் சொல்றதை கேட்க போறதில்ல அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காரு. ஆத்தரோட பணம் குறித்த படிப்பு இங்க இருந்து தான் தொடங்குது. ஆத்தரோட 39வது வயசு வரைக்குமே ஆத்தர் பணம் குறித்த எந்த விஷயங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவரோட பணக்கார தந்தை ஆசைப்பட்டாரோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஆத்தர் புரிஞ்சுக்கிற வரைக்கும் ஆத்தருக்கு அவரு திரும்ப திரும்ப அதை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தாராம். மேலும் அவரோட பணக்கார தந்தை பணம் எப்ப வேணாலும் வரும் போகும், ஆனா அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கறத நீ கத்துக்கிட்டாதான் அதை உன்னால தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னு சொன்னாராம். ஆத்தர் பணம் குறித்து எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கத்துக்கிட்டாரு அப்படிங்கறதையும் நமக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கத்து கொடுக்க போறாரு அப்படிங்கறதையும் அடுத்த பதிவுல இருந்து நாம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சவுண்ட்ஸ் ஆஃப் புக் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.